நான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணவே கூடாது. இந்த பாருங்க அந்த பசங்க 2 பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலையை தாண்டி இருக்காங்க. சப்போஸ் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அட்வென்ச்சர் ட்ரிப்பாக தான் இது இருக்குது. பாதியிலே நின்றுட்டாங்க, இறங்கி ஏற முடியல அப்படின்னு சொல்லி. வாங்க அந்த மேட்டரை போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்திருக்க பார்த்தீங்கன்னா ஏற்காடில் இருக்கிற லேடி சீட் வியூ பாயிண்ட். ஸோ அதுக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ இங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம உள்ளார போய் பார்த்தா தான் தெரியும். சரி வாங்க போய் பார்க்கலாம். ஆக்சுவலாக லேடி சீட் அப்படின்னா ஏதோ ஒரு லேடி வந்து உக்காந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதான் லேடி சீட்டு புலக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அது என்னடா சீட்டு ஜென்ஸு சீட்லாம் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வந்து பார்த்தா அது இல்லைங்களாம், ஏதோ வியூ பாயிண்ட்டுங்களாங்க. அதாவது இங்கேருந்து கீழேருந்து பார்த்தா அந்த மலையிலேருந்து அந்த பாறையை பார்க்கும்போது ஏதோ லேடி வந்து படுத்துருக்கிறாப்லையோ இல்லை உட்காந்துருக்கிறாப்லையோ தெரியுமா. ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டராக இருக்குது. வாங்க அந்த மேட்டரை போய் பார்ப்போம், அங்கே என்ன தெரியுதுன்னு பார்ப்போம். அது எப்படிங்க மலையெல்லாம் மட்டும் பெண்களை மட்டும்தான் தெரியுது, ஏன் ஆண்களை தெரியாதா? என்ன கணக்குனே தெரியல. இயற்கை கூட பார்த்தீங்கன்னா சதி பண்ணுது ஆண்கள் சைடு. இதெல்லாம் ரொம்ப வன்மையாக கண்டிக்கணுங்க. முதல்ல இயற்கையை நம்ம கண்டிச்சுட்டு வருவோம். வாங்க இந்த இதை முதல்ல பார்ப்போம் எந்த அளவுக்கு அழகாக தெரியுதுன்னு. இது தாங்க அந்த லேடி சீட். ஸோ எவ்வளோ எக்கோவாக இருக்குது. வாங்க வாங்க வாங்க. இங்கே எங்கெங்க பார்த்தா லேடி சீட் ஆட்டம் இருக்குது. அப்பா செம்மையாக இருக்குது, சரியான ஒரு வியூ பாயிண்டாக இருக்குது. ஆனால் இதில் எந்த மலையை பார்த்தா தான் லேடி சீட்டு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஏதோ ஒரு மலையை சொல்லுவாங்க, எந்த மலைன்னு தெரியலையே. இங்கே பாருங்க ரோடை பாருங்க, அட்டகாசமாக இருக்குல்ல ரோடு, செமையாக இருக்குல்ல. ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன், நல்லா இருக்குல்ல. இந்த ரோட்டில் தாங்க இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம். 20 ஹேர் பிண்ட். எந்த மலையை பார்த்தா லேடி சீட்டாட்டம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஆட்டுக்கால் கிழங்கு. இதில் வந்து ஆட்டுக்கால் கிழங்கு, இதில் சூப்பு செய்வாங்க, நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே கொல்லிமலையில் உங்களுக்கு சாப்பிட்ருப்பேன், காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் ஆட்டுக்கால் காமிக்கல. பட் இதுதான் ஆட்டுக்கால் கிழங்கு. ஃப்ரெஷ்ஷாக நெல்லிக்காய் இருக்குது, அத்திப்பழம் இருக்குது, மற்றும் கொய்யா என்னென்னமோ சம்திங் என்னென்ன பழமும் இருக்குது. ஓகேங்களா, சரி நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு நம்ம போகலாம்னு நினைக்கிறேன். வாங்க நெக்ஸ்ட் ரைடு. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஜென்ஸ் வியூ பாயிண்ட்டா. அண்ட் சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது, ரோஸ் கார்டன் இருக்குது, ஊட்டி ஆட்டமே இங்கேயும் இருக்குங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. குமுதா ஹாப்பி அப்படிங்கிறப்ப தான் இருக்குது. நல்லா இருக்கு. ஆனால் செம கூலிங் எஃபெக்ட்டுங்க. நான் இதுக்கு முன்னாடி ஏற்காடு வந்திருக்கேன், ஆனால் இந்தளவுக்கு கூலிங்கை பார்க்கல. ஸோ இப்போ வந்து நல்ல கூலிங்காக இருக்குது. இப்போ டைம் என்னது, எனக்கு தெரிஞ்சு 10 மணி 11 மணி அந்த மாதிரி ஆகும்னு நினைக்கிறேன். ஆனால் கிளைமேட்டை பாருங்கள், பக்காவாக இருக்குது. பாருங்கள் வியூ பாருங்கள். சரியான காற்று, போனாலும் காற்று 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 தான். குளிச்சிடலாமா? ஏற்காடு செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பிளேஸ் போகலாம் வாங்க. நம்ம இப்போ இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அரசு தாவரவியல் பூங்கா. ஸோ ஏற்காடில் இருக்கிற அரசு தாவரவியல் பூங்காவுக்கு வந்திருக்கோம். செம்மையாக இருக்குங்க, ஃபுல் லொக்கேஷன் செம சூப்பரில், பச்சை பச்சை பச்சேன்னு இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் அந்த வியூவை பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஏரி பூங்கா, அதாவது போட் ஹவுஸுங்க. ஏற்காவோட போட் ஹவுஸு. இங்கே போய் என்ஜாய் பண்ணி எங்களுக்கு ரொம்ப ஆசை. ஆனால் இப்போ வந்து நேரம் இல்லை, அதனால் இப்போ நம்ம அங்கே போகல. அதெல்லாம் கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா மழை வர கண்டிஷனாக தான் இருக்குது. அதனால் நம்ம நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு போவோம். சப்போஸ் டைம் இருந்துச்சு அப்படின்னா அந்த போட் ஹவுஸில் போய் நம்ம என்ஜாய் பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டை ஓட்டுறானுங்க, பட்டையை கலப்புறாங்க. இதில் போகணும் ஆசையாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து நிறைய இடம் பார்க்க வேண்டியது இருக்குல்ல. நமக்கு ஷார்ட் பீரியட் தான் இருக்குது. அதனால் அந்த ஷார்ட் பீரியடை நம்ம எவ்வளோ தூரம் குயிக்காக நம்ம பார்க்கணுமோ, என்னென்ன ப்ளேஸ் பார்க்கணும் பார்த்து முடிச்சிடும். நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளியனூர் ஃபால்ஸ் போகிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் பயங்கர அட்வான்ச்சராக இருக்குது. ஆஃப் ரோடு பயணம் தான். கேமரா ஷேக் ஆகிட்டா எடுக்காமல் இருக்குது. பாருங்கோ எல்லாம் பாருங்கோ, ஒரு வண்டி பாருங்க. கிளியனூர் ஃபால்ஸ் நல்ல டிராஃபிக் இன்னைக்கு சண்டே அப்படிங்கிறது நம்ம டிராஃபிக். பட் இங்கே இப்போ கிளியராக இருக்குது. ஆஃப் ரோடு தான் நல்லா இருக்குது. ஓட்டுறதுக்கு செம்மையாக இருக்குது. பிளாக் இப்போ எப்போது சொல்கிறது தான் செம்ம பர்ஃபார்மன்ஸ். பாருங்க மிளகு கொடி அவ்வளோ மிளகு கொடி இருக்குது. இந்த மிளகு கொடியெல்லாம் எங்கள் வீட்டில் கொண்டு போய் வச்சு வளர்க்கலாமான்னு பார்க்குறேன். ஆனால் வளராது. ஃபுல்லாக மிளகு கொடி தாங்க. நம்ம இப்போ கிளியூர் ஃபால்ஸ் போயிட்டுருக்கோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸு, எனக்கு தெரிஞ்சு ஒரு 3/4 கிலோமீட்டர் நினைக்கிறேன் நடந்து போகணும். இதுக்கு மேலே நம்மளால் ரைட் பண்ண முடியாது. இனிமேல் நம்ம காலால் தான் ரைட் பண்ணி போகணும். ஸோ பார்த்தீங்கன்னா 200 படிக்கட்டு இருக்காங்க. 200 படிக்கட்டை கடந்து போனால் தான் அந்த கிளியூர் ஃபால்ஸை நம்மளால் பார்க்க முடியும். இன்னொரு ஃபால்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது வந்து ப்ரைவேட்டோட எஸ்டேட்டோட ஃபால்ஸ், அதனால் அதுக்கு நம்ம போக முடியாது. ஸோ இப்போ கிளியூர் ஃபால்ஸ் போகிறோம். ஸோ நல்லா இருக்குது, பக்கா லொக்கேஷன். கிளியூர் ஃபால்ஸ் போயிட்டு உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன். வாங்க ரைட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதாங்க 250 படிக்கிட்ட சொன்னாங்க. பாதி தூரம் வந்துட்டோம். இதுக்கே நம்ம மூச்சு வாங்குது. மீதி தூரம் கடக்கணும். யாரோட ஹெல்ப்பில் கிடக்குதுன்னு தெரியல. இறங்குறது மேட்டர் இல்லைங்க, ஏறுறது தான் ரொம்ப பெரிய விஷயம். ஏறுறது தான் ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் பாதியில நின்றுட்டாங்க. பாதி பேர் பாதியில நின்றுட்டாங்க, இறங்கி ஏற முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இது பாதி வரைக்கும் தான் படிக்கட்டு. மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டீலில் தான் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அட்வென்ச்சர் ட்ரிப்பாக தான் இது இருக்குது. கொஞ்சம் தூரம் வந்து ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமேல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டீலில் தான் அந்த படிக்கட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். இங்கேயும் ஒரு குட்டி கடையெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த பாறை இடுக்குள்ளார ஒரு குட்டி கடை போட்டிருக்காங்க. ஆனால் நல்லா இருக்குங்க. இறங்கி போகிறது வந்து ஃபால்ஸு ரொம்ப என்ஜாய் பண்ணி போகிறாப்புல இருக்குது. ஏறும் போது தான் எப்படி ஏற போகிறோன்னு தெரியல. ஃபால்ஸுக்கு வந்துட்டு கஷ்டப்பட்டு ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. வாங்க ஃபால்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரியான ஃபால்ஸுங்க, செம சூப்பர். இங்கே பாருங்கள், அங்கே ஒரு ஃபால்ஸ், அதுவும் ஃபால்ஸ் தான். ஆனால் அது ப்ரைவேட்டோட செக்ஷனு. ஆனால் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணவே கூடாது. இந்த பாருங்கள், அந்த பசங்க 2 பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலையை தாண்டியிருக்காங்க. சப்போஸ் ஸ்லிப் ஆனாங்க அப்படின்னா கீழே விழுக வேண்டியது தான். ஏன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்கன்னு தெரில.
ஸோ இது ப்ரைவேட்டோட ஃபால்ஸ் இது. பட் இங்கேருந்து அங்கே ஜம்ப் அடித்து அங்கே குளிக்கிறதுக்கு போகிறாங்க. இது ரொம்ப ரொம்ப தப்புங்க. இந்த பூ வந்து மலையில் மட்டும்தாங்க கிடைக்கும். இது டிஃப்ரெண்ட்டான பூவாக இருக்குது, வாசனையாகவும் இருக்குது. பச்சைக்கிளியாட்டம் இருக்குது. இது என்ன செடி என்ன பூலாம் தெரியாது, ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் நல்லா வாசனையாகவும் இருக்குது. பசங்க வந்து இந்த 2 பசங்க வந்து அந்த மலை மேலே ஏறி போய் பறிச்சுட்டு வந்திருக்காங்க. மேலே இருந்திருக்கு அந்த பூ. ஸோ அந்த மேலே ஏறி அந்த பூ வந்து பறிச்சுட்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இறங்குறது விஷயமே இல்லைங்க, ஏறுறது தான் ரொம்ப டஃப் ஆகுது. படிக்கட்டெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது. மூச்சு வாங்குது ஓவரா. இறுதியாக மேலே ஏறி வந்தாச்சு. இறங்கும் போது கூட தெரில, ஏறும்போது பயங்கர டஃப் ஆகிடுச்சு. ஹார்ட் பீட்லாம் ரொம்ப ஸ்பீடாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் ஒர்த்துங்க, செம்ம ஒர்த்து. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, சரியான ஒர்த்து. ஸோ நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு ரைடு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம போகிறது வந்து சேர்வாயன் கோயில். என்னன்னா புகை கோயில். புகையில் வந்து இருக்கும் பெருமாள் கோயில். இது ஆக்சுவலாக பொட்டாசி மாதம் வேற பெருமாளை தரிசனத்தை போட்டு வந்துடலான்னு போகிறோம். நல்லாயிருக்கும் இந்த கோயில். நான் ஏற்கனவே ஒரு தடவை போயிருக்கேன், நல்லாயிருக்கும். புகை உள்ளார இருக்கும் இந்த கோயில். இதுதாங்க அந்த சேவூராயன் டெம்பிள். இது வந்து என்ன குகை கோயில். இந்த குகை வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்னே பழமையான கோயில். இது வந்து பிரிட்டிஷ் காலத்துலேருந்து இருக்குன்னு இருக்காங்க. அதாவது குகை வந்து உள்ளார வந்து தலைக்காவேரி வரைக்கும் இந்த குகை போகுங்களாம். தலைக்காவேரி வரைக்கும் போகுங்க. ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 அடி போல் போகலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் 50 அடி இப்போ அலோவ் பண்ணுறதில்ல. மிஞ்சி போனால் ஒரு 10 அடி இல்லை ஒரு 15 அடி போல் தான் இப்போ அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அங்கே இருக்கிற பூசாரி அவங்க அந்த மாதிரி ஐயர் அந்த மாதிரி இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு 25 அடி வரைக்கும் உள்ளார போயிருக்கிறதா சொல்கிறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படிங்கிறாங்க. பெருமாள் தெய்வம் தான் இருக்குது, ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வங்கிறாங்க. இந்த குகைக்குள்ளார நம்ம குனிஞ்சிக்கிட்டே போகிறாப்புல இருக்குது. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இது. ஸோ ஏற்காடு வர்றவங்க யாரும் அதை மிஸ் பண்ணிடாதீங்க, நிச்சயமாக வந்து பாருங்கள். அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதாங்க ஆட்டுக்கிழங்கு. ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். ஸோ இப்போ அந்த ஆட்டுக்கிழங்குல செய்யப்பட்ட சூப்பு ஏற்கனவே கொல்லிமலையிலையும் காமிச்சிருப்பேன். இங்கேயும் வந்து நம்ம சாப்பிட்றோம். ஸோ நல்ல ஹெல்த்தியான ஒரு சூப்பு. மலை அத்திப்பழம். ஸோ இதை வந்து நறுக்கி தேன் ஊற்றி கொடுக்குறாங்க. செம டேஸ்ட்டாக இருக்குது. வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஏற்காடை நல்லா பக்காவாக சுற்றி ரைடு பண்ணியாச்சு. ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த ரைடு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன். நீங்களும் தயாராக இருங்க. மறக்காமல் நம்ம சேனலை வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ட்ரைடன்ட் ரைடர்ஸ்.